ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் 2 வீக்ஸ் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தக்காளி போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு 15 நாளுக்கு மேலே ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ 15 நாளுக்கு மேலே ஆகி சின்னதாக வந்து செடியெலாம் வந்துருச்சு. ஸோ என்னென்னா இப்போ நம்ம அக்ரி கோல்டு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அக்ரி கோல்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஸ்டேஜுக்கான உரம் நம்ம அந்த தான் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த பேக் பார்த்திங்கன்னா அதில் 2 பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? உள்ளேயே பார்த்திங்கன்னா ஏன்னா அதில் வந்து ஏர் உள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி 2 பேக் வந்து பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து அதே மாதிரி அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அக்ரி கோல்டை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் வந்து பேக்கில் போட்டிருக்கு. அதே மாதிரி நமக்கு ஹேண்ட்லையும் படாமல் நம்ம வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம தேவையான அளவு, ஓகேங்களா, நம்ம இப்போ ஏக்கர் கணக்கில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து 1 பேக் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சின்னதாக தான் கொடுக்குறோம், அதனால் ரொம்பவே கம்மியாக தான் தேவைப்படும். ஓகேங்களா? ஏக்கருக்கே அந்த ஒரு பேக்கு தான் அப்படின்றப்போ நமக்கு ரொம்பவே கம்மியாக தான் தேவைப்படும். ஒரு ஸ்பூன்லேயும் பாதி தான் நம்ம வந்து எடுத்து ஸோ அதை வந்து அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இதுவே வந்துட்டு நம்ம இப்போது தோட்டம் இருக்குது அப்படின்னா நம்ம மண்ணில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இறைக்கலாம். இல்லைனா நம்ம வந்துட்டு தண்ணி பாய்ச்சுறப்பையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? நம்ம சின்னதாக பண்ணுறனால இது பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ அக்ரி 82 ஹியூமிக்கும் சேர்த்து தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ எல்லா உரத்து கூடயும் அதை சேர்த்து கொடுக்கலாம், நம்மளோடது கூடயும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ இதை வந்து அப்படியே நம்ம தொட்டியில் வந்து தண்ணி அப்படியே ஊற்றுறது தான் ஒரு செடிக்கும் நல்லா படுற மாதிரி, எல்லா செடியிலையும் போகிற மாதிரி, எல்லா மண்ணுக்கும் உள்ளே வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ சொன்ன மாதிரி தோட்டமாக இருந்தால் நம்ம இறச்சி விட்டுருக்கலாம், பட் நம்ம சின்னதாக தானே பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணியே நம்ம வந்து கொடுத்துக்குறோம். ஓகேங்களா? ஸோ அக்ரி கோல்டு பார்த்திங்கன்னா என்ன யூஸ் அப்படின்னா இப்போ வந்து நம்மளோட வேர், ஓகேங்களா, வேர் வந்து நல்லா இருக்கிறதுக்கும், அதே மாதிரி தண்டு, அதில் நம்ம தண்டுலாம் நல்லா இருந்தால் தான் செடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கும் இலையெலாம் நல்லா வளர்கிறதுக்கும், இலை உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கும், இலை வந்து நல்லா வளர்கிறதுக்கும் தான் இந்த அக்ரி கோல்டு. ஓகேங்களா? ஸோ இந்த 3மே நமக்கு கிடைக்குது. எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். விஷ் யூ வெல். தேங்க்யூ ஸோ மச்.